வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ எலக்ட்ரானிக்ஸ் கரூர். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அஸ்ட்ரா கிட் போட்ட ஆம்பிளிஃபையர். ஸோ ரீஅசம்பிள் தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி இருந்த அக்ரலிக் சீட்லேயே நம்ம வந்து கட் பண்ணி அதனுடைய ஃப்ரண்ட் யூஎஸ்பி போர்டோடு வரக்கூடிய அந்த எல்லா சாங்கும் ப்ளே ஆகும். அந்த சப்போர்ட் வரக்கூடிய அஸ்ட்ரா கிட் இது. அதை தான் நம்ம இதில் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கேபினட்டை கட் பண்ணி ஃபிட் பண்ணியிருக்கிறோம் அக்ரலிக் சீட்டவே. ஸோ புதுசாக மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான தரமான ஒரு டிடிஎஸ் டால்பி எஃபெக்டை தரக்கூடிய ஒரு அஸ்ட்ரா கிட் நண்பர்களே. ஓல்டு அஸ்ட்ரா கிட்டு. இதில் வரக்கூடிய சிக்னல் பார்த்தீங்க அப்படின்னா 5 சேனலுக்கும் லோவாக இருக்கும். அப்படிங்கிறனால ஒரு கெய்னர் போர்டு இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நல்ல டிரான்சிஸ்டரில் வரக்கூடிய கெய்னர் போர்டு குவாலிட்டி நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹம்மிங் நாய்ஸை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரே போர்டாக பயன்படுத்தியிருக்கிறோம். 14 டிரான்சிஸ்டர் வரக்கூடிய போர்டு நண்பர்களே. நல்ல ஒரு எஃபெக்டான தரத்தில் உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். நல்ல பேஸ் குவாலிட்டியும் இதில் இருக்கும். ஒரு கூலிங் ஃபேன் இதில் பயன்படுத்தியிருக்கிறோம். ஒரு ஃபியூஸ் ஆப்ஷன் இதில் பயன்படுத்தியிருக்கிறோம். 14 ஃபெட் அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், குவாலிட்டியான டிரான்ஸ்ஃபார்மர் போடுறது நம்பவே அவசியம். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சர்வோவில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு 10 ஆம்ஸ் காயில் தான் இதை பயன்படுத்தியிருக்கிறோம். நல்ல கோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கோர், உங்களுக்கு நைஸ் கோர். நல்ல அவுட்புட் கெயின் இருக்கும். முதல்ல உங்களுக்கு 3 டயோடு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். ஒரு கெப்பாசிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 10,000ல் 50 வோல்ட்டில் உங்களுக்கு கெப்பாசிட்டர் 2 கெப்பாசிட்டர் பயன்படுத்தியிருக்கிறோம். 12 வோல்ட்டை வந்து ரெகுலேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான பெரிய ஹீட் சிங்க் போட்டிருக்கிறோம். ஸோ நல்ல குவாலிட்டியாக தாங்கணும் அப்படிங்கிறனால உங்களுக்கு லைட்டிங்க்கு தனியாக இதிலேருந்து எடுத்துருக்கிறோம். ஒரு பக்கன் ஒன்று வச்சு, ஸ்டெப் டவுன் போர்டு ஒன்று வச்சு அதுலேருந்து நம்ம வந்து லைட்டிங் எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு லோடு இருக்கும்போது கண் சிமிட்டாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலேட்டர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரா கிட்டுக்கும் போகிறதுக்காக ஒரு தனியாக ஒரு ரெகுலேட்டர் போட்டு நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். ஹம்மிங் நாய்ஸ் வந்து இது மூலிமா நம்ம அரெஸ்ட் பண்ண முடியும். அதுக்காக இந்த அஸ்ட்ரா கிட்டில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதில் குவாக்சிகல் 1, குவாக்சிகல் 2 2 இருக்குது. நம்ம ரெண்டையுமே பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆப்டிகல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கு. நம்ம மோஸ்ட்லி இப்போ எல்லா எல்இடி டிவிலையும் பார்த்தீங்கன்னா ஆப்டிகல் வந்துருச்சு. அதனால் ஆப்டிகல் யூஸ் பண்ணுறவங்களுடைய தேவைகள் அதிகமாகிருச்சு. அதனால் நம்ம வந்து ஆப்டிகலும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு 5.1 இன்புட், ஏதாவது நம்ம டிவிடி கேஸ்ட் மூலிமா போடுறீங்க அப்படின்னா அதனுடைய இன்புட்டும் இதில் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ் தான் நம்ம வந்து செட்டாப் பாக்ஸ், சன் டேரக்டர் இருந்தாலும் சரி, ஏர்டெல் இருந்தாலும் சரி நம்ம பயன்படுத்துவோம். அதுலேருந்து எடுத்து கொடுக்கறதுக்காக ஆக்ஸ் 1, ஆக்ஸ் 2 இருக்குது. இதில் 2 இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. ஆக்ஸ் 1, ஆக்ஸ் 2 2 இருக்குது. ஸோ நல்ல தரமான ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு 5C1 இதனுடைய மாடலு 5.1 உங்களுக்கு குவாக்சிகளோட வரக்கூடிய சூப்பரான போர்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெஃப்ளெக்ட் இதில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ரியரு, இது வந்து சென்டர் 2 கொடுத்துருக்குறோம். 2ல் ஒரு சென்டர் எடுத்தாவே போதுமானது. சப்வூஃபர் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். ஒரு சப்வூஃபர் எடுத்தாவே போதும். 8 இன்ச்சு போட்டிங்கன்னா 2 8 இன்ச்சு போடலாம். 10 இன்ச்சு போட்டால் நீங்கள் 2 10 இன்ச்சு போட்டுக்கலாம். 12 இன்ச்சு போட்டிங்கன்னா ஒரு 12 இன்ச்சு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான தரமான அவுட்புட் வந்து இதில் கேட்க முடியும். நல்ல ஒரு எஃபெக்டிவ் இருக்குது. கஸ்டமரே வந்து அந்த அஸ்ட்ரா கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால் நம்ம அப்படியே வாங்கி ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு லோயஸ்ட் பட்ஜெட்டில் உங்களுடைய எல்இடி டிவிக்கு தகுந்த மாதிரி, ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ காஸ்ட் வேண்டாம், லோயஸ்ட் காஸ்ட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான ஒரு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 8,500 ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து நல்ல ஒரு தரமான ஒரு இசையை வந்து அதிலேயே கேட்க முடியும். ஸோ மேனுவல் கண்ட்ரோல்லையே அதுலேருந்து நம்ம அவருடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கலாம். அதுக்கு உங்களுடைய காசுக்கு தகுந்த மாதிரி பொருளை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும், உங்களுடைய எல்இடி டிவிக்கு தகுந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷனோட வேணும் அப்படின்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கண்டிப்பாக பண்ணித்தரோம். நன்றி நண்பர்களே.